வணக்கம் வந்தனம் நமஸ்காரம் கைஸ், நான் தான் உங்கள் ஆஷிஷ். அண்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாகமானை சுற்றி இவ்வளோ ஆஃப் ரோடிங் ஐட்டம்ஸ் இருக்கா அண்ட் இவ்வளோ ட்ரெக்கிங் ஐட்டம்ஸ் இருக்கா நாங்களே சர்ப்ரைஸாக போய் பார்த்தது. அண்ட் இது வேற ஆஃப் சீசனில் போயிட்டோம், மான்சூன் சீசனில் போயிட்டோம், என்னடானா இருக்குது இந்த ஊரில் அப்படின்னு சொல்லி சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஐட்டம் வந்து எங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து மாட்டுச்சு கண்ணில். இதெல்லாம் எப்படி நடந்தது அண்ட் இதெல்லாம் யார் மூலியமாக நடந்தது, இந்த கதை எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இது எப்படி இந்த ட்ரெக்கிங் அண்ட் யங் க்ரௌட்ஸ் ஒரு பேரடைஸாக இருக்குன்னு சொல்லி ஒரு சின்ன ஹிண்ட் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லெட்ஸ் கோ. போன வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா நான் லிங்க் வந்து மேலேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அண்ட் அது வந்து இந்த வாகமான் ரெசார்ட்லாம் எப்படி இருந்தது, அந்த கிளைமேட் எப்படி இருந்தது, மான்சூன் சீசனில் சூப்பராக இருந்ததா, இந்த கதை எல்லாத்தையுமே பார்த்துருப்போம். அண்ட் அந்த வின்டர் வேலின்னு சொல்லப்படுற அந்த ரெசார்ட்லேருந்து நாங்கள் கீழே இறங்கணுன்னே டவுனை ரீச் பண்ண உடனே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து 4 பேர் வந்து வழி மறைச்சாங்க. என்னடா இது வழியெல்லாம் மறைக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்லாம் காமிச்சாங்க. இந்த மாதிரி ஆஃப் ரோடிங்லாம் இருக்குது இந்த ஊரில், நீங்கள் இதெல்லாம் போய் பார்க்கலாம், நாங்கள் வந்து எங்கள் ஜீப்லேயே கூட்டு போயிடும், உங்கள் வண்டியெல்லாம் போனால் மாட்டியும், அதனால் வந்து நாங்கள் இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் மாதிரி கொடுத்தாங்க. நாங்களும் பார்த்தோம், சரி இந்த ஆஃபர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அங்க ஒரு கைடு இருந்தாரு. சோ அவர் வந்து இந்த மாதிரி வந்து தமிழ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு. சோ ஓகே எல்லாம் ரைட்டா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு மஹிந்திரா 4-wheel டிரைவ் வச்சிருந்தாரு. சோ இந்த மாதிரி ஆஃப் ரோடிங் ஆப்ஷன்ஸ் வந்து ஒரு 4-5 இடத்துக்கு நாங்க கூட்டு போவோம். நல்ல ஸ்பாட்டா இருக்கும், நீங்க வந்து மெயினான இந்த வியூ பாயிண்ட்ஸ்லாம் பார்க்கலாம், காட்டுக்குள்ள போயிட்டு இந்த மாதிரிலாம் நல்லா இருக்கும், வாங்க கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. சோ அவரோட நம்பர் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி தாங்க இங்க வந்து அவங்க வந்து இந்த ஜீப்புக்குலாம் வந்து ஃபியூவல் போட்டுக்கிறாங்க, இந்த மாதிரி மொபைலாவே வருது. ஸோ ஒரு ட்ரக்ல அவங்களே எடுத்துட்டு வராங்க, இந்த மாதிரி நிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து இவங்க பாட்டு அசால்ட்டா வந்து நின்று ஃபியூவல் போட்டு போயிட்டே இருக்காங்க. இதாங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் கால்ட் அஸ் தவளப்பாரா அப்படின்னு வந்து சொல்றாங்க. அண்ட் இங்க இருந்து வாகமோனோட ஃபுல் வியூ தெரியுமா. ஸோ அங்கே நின்றுட்டு நாங்கள் அப்படியே ஃபர்ஸ்ட் அந்த வியூ பாயிண்ட் வந்து பார்த்தோம். அப்புறம் அப்படி போகும்போது திடீர்னு ஏதோ மலை மேலே ஏற்றுறேன், என்னடா மலை மேலாம் ஏற்றுற இருந்தாலும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஆஃப் ரோடிங்க அப்படியே அந்த ஜீப் அப்படியே மேலே கீழே ஏறுது, அழகா அப்படியே போய்கிட்டே இருக்கு. அண்ட் இங்கே இது வழியா போனால் அடுத்த வியூ பாயிண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அண்ட் ரெண்டாவது வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதுதாங்க அது. ஸோ வந்து கோட்டமலா வியூ பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அண்ட் நாங்கள் இறங்கின உடனே என்னடா ஸ்மெல் வித்தியாசமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ் கீழே ஃபுல்லாக சுற்றி அப்படியே நேச்சுரலாகவே லெமன் கிராஸ் வந்து அப்படி வளைஞ்சு வச்சிருக்காங்க. சூப்பராக இருந்தது அந்த வியூ பாயிண்ட். வியூ பார்க்கறதுக்கு பெருசாக ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை, பட் அந்த அப்படியே அந்த நேச்சரோட சூப்பராக இருந்தது. பிளஸ் அந்த ஸ்மெல் வேற ஒரு சென்சரியா வந்து நம்மளுக்கு மூக்கு வழியாவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பயங்கரமா இதுல வந்து கிடைச்சது. அந்த லெமன் கிராஸ் ஸ்மெல்லோட சூப்பரா அப்படி நேச்சரோட செம்மையா இருந்தது. பெருசா பாக்குறதுக்கு ஸ்பெஷலா ஒண்ணு இல்லைனா கூட அந்த வியூ அப்படியே பார்க்கும்போது அந்த ட்ரூ ஸ்விஸ் ஆஃப் கேரளா அப்படின்னு சொல்றாங்களே இந்த வாகமான, அதுக்கான ஒரு அர்த்தம் வந்து பயங்கரமா இந்த மாதிரி வியூ பாயிண்ட்ஸ்ல பார்க்கும்போது தெரியுது. அந்த நேச்சர் கொடூரமான சில்லாவும் இல்லாம நல்லா வேகுது அப்படின்லாம் இல்லாம நல்ல ஒரு காத்து, அழகான ஒரு காத்தா இருந்தது. அப்படியே அந்த நேச்சரோட அப்படியே அந்த இடம் நடந்து போகும்போது சூப்பரா இருந்தது. அங்க இருந்து கொஞ்சம் தூரம் இவர் அப்படியே நல்லா போய்கிட்டே இருந்தாரு. என்னடா மறுபடியும் ரோடு போறாரு, மலை போறாரு, இந்த மாதிரி மாறி போயிட்டு இருக்கான்னு பார்த்தா அடுத்து வந்து இடுக்கி டேம் வியூ பாயிண்ட் அப்படின்னு வந்து சொன்னாரு. ஸோ இடுக்கி டேம் வந்து ரொம்ப ஃபேமஸ் கேரளால. ஸோ அதோட வியூ பாயிண்ட் நம்ம மலையில இருந்து நம்ம அங்க அந்த வியூ தெரியும் அப்படின்னு சொல்லி கூட்டு போனாரு. பார்த்தா உண்மையாவே அப்படியே செம்மையா இருந்தது. இங்க வந்து இறங்கணும்னு பாத்தீங்கன்னா நிறைய கிரௌடா தான் இருந்தாங்க. ஸோ இறங்கி என்னடா கிரௌடா இருக்காங்க. இந்த நம்ம ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போகும்போது கிராஸ்லாம் சின்னதா இருந்தது, லெமன் கிராஸ்லாம். இங்க பாத்தீங்கன்னா 5 அடி வரைக்கும் கிராஸ் இருக்கும் போல. என்னடா திடீர்னு பார்த்தா புல்லுலாம் இவ்வளவு பெருசா இருக்கு, புதர் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நாங்க வரி பார்த்துட்டே இந்த கும்பலா போய்கிட்டே இருந்தோம். க்ளூமியான கிளவுட்ஸ் மேல அப்புறம் அப்படியே கீழே இறங்கி பாத்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேன்னு மொத்தம் அந்த மலைகள்லாம் இருந்தது, சுத்தி பச்சை பசேன்னு புல். அண்ட் அப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடுக்கி டேமோட வியூ அப்படி சூப்பரா இருந்தது. ஓகே வியூ பாயிண்ட பார்த்தாச்சுடா கிளம்பலாம். திரும்பும் போது பாத்தீங்கன்னா அப்படியே லைட்டா மலை சாரல் நம்ம மேல அப்படியே படும்போது அவ்வளோ சூப்பரா இருந்தது. அப்படியே மழை பெய்யுது, லைட்டா தூரல் போடுது, அந்த கிளைமேட்டோட அந்த புல் அப்படியே ஆடுது. வேற வேர்ல்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. ஒரே ஒரு டிராபேக் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த கிரௌடு தான். ஸோ நம்மளும் ஒரு கிரௌடு தான், நம்மளும் அதுக்கு தான் போயிருக்கோம். பட் அந்த மாதிரி ஒரு இடம் வந்து தனியா போயிருந்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருந்திருக்கும். மாதிரி ஒரு மலையில இருந்து ஒரு வியூ பாயிண்ட் பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே டப்புன்னு என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு பள்ளத்தாக்குள்ள இறக்குறதுக்காக ஆஃப் ரோடிங் கூட்டு போயிட்டாரு. ஆஃப் ரோடிங் போய் என்னடா கீழே இறங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வேலி பாயிண்ட்டுக்கு போறதுக்காக கீழே அப்படியே போய்கிட்டே இருந்தாரு. அண்ட் பாத்தீங்கன்னா உலுப்பினி வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்பாட்டுக்கு வந்து அவர் கூட்டிட்டு போயிருக்காரு. அப்படி நாங்க ஏதோ உண்மையாவே ஏதோ காட்டுக்குள்ள போன மாதிரி தான் இருந்தது. என்னடா உண்மையாவே ஏதோ வேற ஏதோ ஒரு ஊருக்குள்ள கூட்டு போறாரா அது மாதிரிலாம் தான் இருந்தது. நேச்சரோட அப்படியே அந்த இடத்த பாருங்க, அப்படியே செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது, வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் இந்த அஜித்னு சொல்லப்படுற இந்த கைடு வந்து செம்ம இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் செம்ம ஃப்ரெண்ட்லியா பேசிட்டு இருந்தாரு, தமிழ்ல வர பேசிட்டே இருந்தாரா. செம்மையா இருந்தது. அவரோட போகும்போது நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாரு. கீழே தண்ணி ரொம்ப அதிகம். ஓகே நெக்ஸ்ட் மேலே இல்லைன்னா ரொம்ப கீழே விடுறது. கீழே போய் அந்த தண்ணி வந்து கொட்டுற இடத்துல விடுறது இல்லை. ஓகே ஃபுல்லாவே பாறை, அதெல்லாம் ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிடுது. இதுவரை அப்படி ஆனது இல்லை, ஆகாம இருக்கிறதுக்காக நாங்கள் விடுறோம். ஓகே அப்போ தண்ணி கம்மியாக வரும். ஓகே குளிக்கலாம். இப்போ ஃபோட்டோ மட்டும் தான் இருக்குது. ஓகே நேச்சர் லவ்வர்ஸ்க்கு வந்து இது வந்து ஒரு பேரடைஸ்னே சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருந்தது. அண்ட் இது கரெக்டான சீசன் வந்தீங்கன்னா இன்னும் கூட நல்லா அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி சூப்பராக அந்த ஸ்விம் பண்ணி அப்பெல்லாம் கூட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம். அண்ட் மான்சூன் சீசனில் பார்த்தீங்கன்னா நிறையா தண்ணி ஓடிட்டு இருக்கும், அதனால கொஞ்சம் ரிஸ்க் ஃபேக்டர் தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க அந்த தண்ணியில் இறங்குறதுக்கு.
இதான் கேவ். ஆமாம், இது ஒரு 3 கிலோமீட்டர் கேவ் வரும் உள்ளே போகிற மாதிரி. ஆமாம், உள்ளே போகிற மாதிரி ஒரு 50-100 மீட்டர் இல்லைன்னா ஒரு 1/2 கிலோமீட்டர் உங்களுக்கு உள்ளே நடந்து போகலாம். ஆனால் இப்போ வந்து தண்ணி அதிகமாக இருக்கனால உள்ளே ஏற்றி விடுறது. ஓகே. ஏன்னா அக்டோபருக்கு மேலே வந்தால் உள்ளே போகலாம். ஆமாம், நான் அதோட ஃபோட்டோ காமிச்சிடுறேன். நேச்சரோட பியூட்டியை பாருங்கள். அந்த தண்ணி வர ஃபோர்ஸு அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே அந்த காட்டுக்குள்ளேருந்து அப்படியே போய் நம்ம வீடு பார்த்தா தண்ணியாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருந்தது. மான்சூன் சீசனில் கூட இவ்வளோ க்ரௌடு வருவாங்களா அப்படின்னு தான் இருந்தது. அது பாருங்கள், அப்படியே அந்த தண்ணிக்கிட்ட போய் நின்றுட்டு இவங்க வந்து பண்ணுற அலப்பறைகள்லாம் பாருங்கள். இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து லெஸ் ஃபோர்ஸாக இருக்குது தண்ணி, பட் அந்த கேவ்லேருந்து அந்த ஓட்டைக்குள்ளேருந்து தண்ணி வரது வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக வந்துட்டு இருந்தது. இது வந்து ஒரு பக்கத்துலேருந்து வந்துட்டு அப்படியே இன்னொரு பக்கம் 2 சைட்லேருந்து தண்ணி அப்படியே ஜாயின் பண்ணிட்டு ஏதோ காட்டுக்குள்ளே தனியாக போகிற மாதிரி இருந்தது. இதெல்லாம் மக்கள் எப்படி குளிக்கிறாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஏன்னா வந்து நான் கீழே இறங்கி போய் அந்த தண்ணியை தொடர்றது தான் போனேன். அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. பசங்களோட வந்து நான் வந்து ஜாலியாக அப்படி இறங்கி குளிச்சிருக்கலாம். வந்து அது ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும் இவங்க பண்ணுற மாதிரி. ஸோ பட் வந்து அந்த கைடு வேறு சொல்லியிருந்தேன், இந்த சீசன் கொஞ்சம் வேணாம்ப்பா, நீ வந்து வேறு சீசன் வந்ததா கூட நல்லா தான் இருந்திருக்கும் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தேன். அண்ட் ஃபைனலாக வந்து சோட்டுப்பாரா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு தான் கூட்டு போனார். இங்கே பாருங்க, அந்த ஆஃப் ரோடிங்லாம் தாண்டி அதுக்கப்புறம் ரோடு வழியாக வந்து தான் இந்த ஸ்பாட்டுக்கு வந்தோம். அண்ட் அந்த ஹைட்டு டெப்த் ஆஃப் த மவுண்டன்ஸை பாருங்க. விழுந்தா ஒரு எலும்பு கூட தேருமான்னு சத்தியமாக தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு ஹைட்டாக இருந்தது, கொஞ்சம் லைட்டாக பயமாக வர இருந்தது. என்னன்னு தெரியலங்க, இந்த மாதிரி நேச்சர் இல்லை இந்த மாதிரி தனி அட்வென்ச்சராக வந்து ஒரு 100% ஃப்ரீடம் வந்துருச்சா, எங்கே வேணா போடா அப்படி போடா அந்த மாதிரிலாம் தான் இருக்குது. அது மூளை அப்படி தான் சொல்லு, சீரியஸாக மூளை வந்து குதிடா அப்படிலாம் கூட சொல்லும். நான் குதிச்சா வந்து நம்மளுக்கு தான் தெரியும், அவ்வளோதான் முடிஞ்சது அதோட அப்படின்னு. ஸோ இந்த மேல் ஸ்பாட்டில் தான் நிறைய பேர் வந்து நின்றுக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே நமக்கு கீழே தான் இறங்கி போகும். ஏதோ மலை மாதிரி ரோடெல்லாம் போயிட்டு இருக்கு, போய் பார்ப்போம், வியூ வேறு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கீழே இறங்க ஆரம்பிச்சேன். பியூட்டி ஆஃப் த நேச்சரை பாருங்க. அந்த பாறையிலேருந்து அப்படியே அந்த தண்ணி அப்படியே லைட்டாக ஒழுதுட்டு இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே அந்த இலை இருக்கு, இலையிலேருந்து பூ இருக்கு. அப்படியே அந்த நேச்சர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் இந்த பாறையிலேருந்து இந்த சைடு அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளத்தாக்கு, அவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு இருந்தது. அப்படியே கீழே இறங்கிட்டே போயிட்டு இருந்தேன். கீழே இறங்குறது வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. அப்படி ஜாலியாக அது பாட்டு நம்மள இடையே கூட்டிகிட்டே போயிட்டு போடா கீழே போடா. மேலே வரும்போது தானே தெரியும் நிலமை அப்படின்லாம் இருந்தது. உண்மையாகவே மேலே வரும்போது தாங்க தெரிஞ்சுது. ஆனால் வேறு லெவலில் இருக்குது. இது ஆக்சுவலி வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க இங்கே. அண்ட் அது அங்கே க்ரௌடு மேலே நின்றுட்டுருக்காங்க. அப்படியே மலையில் அப்படியே கீழே இறங்கிக்கிட்டே இருக்கேன். அந்த வியூவை பார்த்தோன்னே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது ஆக்சுவலி ஏதோ ஒரு ரோடு மாதிரி தான் இருக்குது. லைக் ரோடு தான் இது, ஆனால் இது ஏதோ ஒரு வழி மாதிரி இருக்குது. கீழே அது போகிறதுக்கு ஒரு வழி போல். ஸோ சூப்பராக இருக்குது. அது அந்த பாறை அண்ட் அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த வியூ, இதில் அப்படியே நடந்து போகிறது அதோட சூப்பராக இருக்குது. சான்ஸே இல்லைங்க சீரியஸாக. நேச்சர் அட் இட்ஸ் பெஸ்ட். வேகமான் தாங்க, செம்மையாக இருக்கணும். ஓரளவுக்கு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கீழே இறங்கிட்டு அந்த வியூவெல்லாம் பார்த்துட்டு, சரி மேலேருந்து ஒரு வியூ கீழேருந்து ஒரு வியூ அப்படிலாம் இருந்தது. அண்ட் அந்த ரோடு வேறு அப்படியே எங்கேயோ போய்கிட்டே இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நான் மேலே வர ஆரம்பிச்சிட்டேன். உண்மையை சொல்லணும்னா கீழே இறங்கும் போது ஒன்றுமே தெரியலங்க. அது பாட்டு நம்மளை அசால்ட்டாக கூட்டு போயிடுச்சு. அண்ட் மேலே வரும்போது தான் ரொம்ப மோசமாக இருந்தது. அவ்வளோ என்னடா இப்படியா இருக்குது நம்ம உடம்பு அப்படின்னு நம்மளை வந்து யோசிக்க வச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஏதோ ஒரு இம்பார்ட்டண்டான ரோடா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த கீழே நிறைய காரும் போயிட்டு இருந்தது, இந்த மாதிரி கார் வந்துட்டு வந்தது. ஸோ வந்து கீழே ஏதோ ஒரு ஊர் இருக்குது போல கேரளாலே, அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மையாகவே ஒரு டயரிங்கான வாக்கு தான். மேலே வந்து பார்த்தா இந்த க்ரௌடை பாருங்க, எத்தனை பேர் வந்து இந்த வியூ பாயிண்ட்டுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு. அண்ட் நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரியும் சரி, அண்ட் இப்பயும் நான் சொல்கிறேன், இந்த வந்து சீசன் பார்த்து நம்ம கரெக்டாக போகணும். ஏன்னா இந்த சீசனில் வந்து பேராகிளைடிங் இல்லைன்ட்டாங்க. நாங்கள் வந்து மெடோஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அழகாக இருக்கும் அப்படி மலையா. ஸோ அது வந்து பார்க்கவும் நல்லா இருக்கும். அண்ட் நிறைய அங்கே விஷயமெல்லாம் இருக்குது, நிறைய அட்வென்ச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னாங்க. சரி ஓகே, அதான் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அங்கே போய் போனால் சம மலை, அந்த மெடோஸே மூடிட்டாங்க. ஓகே ரைட்டா நம்ம நேரண்டா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அண்ட் கிளம்பிட்டு கடைசியில் வந்து பைன் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்பாட்டுக்கு வந்து வந்தோம். நீங்கள் பாருங்க, டூரிஸ்ட் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இத்தனை கடைகள் வச்சிருக்காங்க. ஸோ இந்த என்டையர் வாக் வந்து பைன் வேலிக்குள்ளே நம்ம போகிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் ஆகலாம் நம்ம நடக்கிறது பொறுத்து எல்லாம். ஸோ அண்ட் 1 hour கிட்ட கூட ஆகலாம் நம்ம மெயின் ஸ்பாட்டை கவர் பண்ணுறதுக்கு. அண்ட் அதையும் தாண்டி கூட ஆகலாம், ஏன்னா கீழே வேற ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் மாதிரி இருந்தது அந்த பைன் ஃபாரஸ்ட்டை தாண்டி. இந்த இடத்துக்கு வந்து அட்வைசபிள் வந்து ட்ரெக்கிங் ஷூஸ்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து அந்த மாதிரி அந்த கல்லுகளாக தான் இருந்தது. ஸோ அதில் தான் ஏறி இறங்குற மாதிரி தான் இருக்கும். பட் இங்கே வந்து லோக்கல்ஸ் வரவங்க இல்லை வயசானவங்க வரவங்க கூட செருப்பு தாங்க போட்டு வராங்க, அசால்ட்டாக நடந்து வந்துடுறாங்க. அதுலேயே நம்மளுக்கு தான் எல்லாம் தேவைப்படுது. ஆனால் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஷூ போட்டுறது வந்து பெஸ்ட் தான். ஏன்னா வந்து நிறைய பூச்சிகள் இருக்குது. அண்ட் வந்து இந்த வெட் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அட்டைப்பூச்சிலாம் சுற்றிட்டு இருந்தது. நானே அங்கே ஒரு 2-3 பேர் செருப்புன்னு போட்டுருந்தாங்க. அவங்க காலில் ஏறி கடிச்சிட்டு இருந்ததை பார்த்தா அவங்களாம் உருவி போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். இங்கே அதான் பைன் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு ஃபாரஸ்ட் ஃபீலிங்லாம் பக்காவாக வரல. பட் ஆனால் அந்த ட்ரீஸ்லாம் நல்லா யூனிஃபார்மாக ஏதோ ஃபாரினில் பார்க்குற மரம் மாதிரி பைன் அவ்வளோ பெருசாக இருந்தது, அவ்வளோ சூப்பராக இருந்தது, யூனிஃபார்மாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி தான் இருந்தது. பட் அந்த பக்கம் அப்படி காடு, இதுதான் மலை அப்படின்லாம் இல்லை. பட் ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருந்தது. அண்ட் அப்படியே கொஞ்சம் தூரம் கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பாட் மாதிரி இருக்குது. நல்லா அப்படியே அந்த இடம் மட்டும் கொஞ்சம் மரம்லாம் இல்லை. ஸோ அந்த இடத்துல இறங்கி நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க, அது மாதிரி சுற்றி நின்றுக்கிறாங்க. அண்ட் அது அப்படியே கீழே காட்டு வழியாக போகுது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தண்ணி மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீலாக இருக்குது. இதை பார்த்துட்டு இன்னொரு ஒரு வழி மாதிரி சின்னதாக போச்சு, சரி அது வழியாக போகலாமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் போய் பார்த்தோம். அது பக்கம் இன்னொரு பக்கம் ஒரு பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருந்தது. அது அப்படியே வந்து அது வழியாக நிறையா அப்படியே வழியாக போயிட்டே இருந்தது. அங்கே நிறைய பேர் போயிட்டு வர இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ரொம்ப சீக்கிரம் வந்துட்டீங்க, மதியானமே வந்துட்டீங்கன்னா நீங்கள் நிறையா இந்த அட்வென்ச்சர் லவர் ட்ரெக்கர்ஸ் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அழகாக அந்த வழியாக நடந்து போகலாம். அது வந்து அப்படி இன்னொரு ஒரு பாட்டுக்கு போகுது போல. அது வந்து அப்படியே பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கே வந்து பார்க்குறதுக்கு எங்களுக்கு வந்து டைம் இல்லை, எங்களுக்கு வந்து ரொம்ப ஈவினிங் அவர் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த ஊரில் வந்து அதுக்கு மேலே 6 மணிக்கு மேலே
ஓட்டினா வந்து திடீர்னு பனி வந்துருது, வண்டியை ஓட்ட முடியல, இப்படிலாம் இருந்தது. ஸோ இதனால நாங்கள் வந்து அதோட நிறுத்திக்கிட்டு நாங்கள் வந்து ரிட்டர்ன் வந்துட்டோம். பட் வந்து வாகமான்குள்ளே இவ்வளோ இடம் இருக்கான்னு சொல்லி நாங்கள் பார்த்தது வந்து அது இந்த ஆஃப் சீசனில் போயும் நாங்கள் இவ்வளோ இடத்த பார்த்தது காரணம் மெயினாக அந்த அஜித்னு சொல்லப்படுற அந்த கைடாக இருக்கலாம். ஸோ ஒரு கிரீன் கலர் ஜீப் வச்சிருப்பாரு, நல்லா பேசிக்கிட்டே ஃபுல் இன்ஃபர்மேட்டிவாக வந்து சொல்லிக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து செம்மையாக இருந்தது அங்கே போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது. அண்ட் இத்தனை விஷயங்களை பார்த்துட்டு அண்ட் அதுக்கப்புறம் கடைசியாக பைன் ஃபாரஸ்ட் பார்த்துட்டு அண்ட் சில விஷயங்கள் பார்க்க முடியல இந்த மழைனால. பட் கரெக்டான சீசன் பார்த்து போயிருந்தோம் வைங்களேன், இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இந்த பேராகிளைடிங் அண்ட் இன்னும் நிறைய ட்ரெக்கிங் ஆக்டிவிட்டி இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். ஸோ இதுதான் இன்னைக்கோட வீடியோ அண்ட் இதுதான் இன்னைக்கோட டாபிக். அண்ட் நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எல்லாமே இருக்குது. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் டூ, மறுபடியும் சொல்கிறேன், லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.